ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பைக் தமிழ் சேனல் டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கும் ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் பண்ணியிருந்தாங்க, ஒரு இன்ஜின் நாய்ஸ் வந்துச்சுன்னா அது எப்படி நம்ம கண்டுபிடிச்சி பண்ணுறதுன்னு நிறைய வீடியோ நான் காமிச்சிருப்பேன். இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஹெட்டில் சவுண்ட் வந்திருக்கு. இது நானும் ஒரு அமௌண்ட் சொன்னேன், ஒரு எஸ்டிமேட் சொன்னேன். ஆனால் இந்த எஸ்டிமேட்டோட ரேட்டு கம்மி தான் வந்திருக்கு. இது ஒரு சின்ன ஃபால்ட்டு தான், அது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாவே சரியாச்சு. ஆனால் இந்த ஃபால்ட்டுலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே விடக்கூடாது. கண்டிப்பாக அந்த பொருளை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடணும். அந்த பொருள் ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதேமாதிரி இந்த வீடியோ நிறைய குறைகள் தான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோ கொடுக்கலாம். ஹலோ ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ஜின் நாய்ஸ் தான். இப்போ இந்த கஸ்டமர் வந்து வெளியில் கேட்டிருக்காரு, இதுமாதிரி இந்த வண்டியில் நாய்ஸ் வருதுங்க அப்படின்ட்டு. அது ஹெட்டு, கேம் ஷாஃப்ட்டு, ரேக்கராமு, கேம் செயினு இதெல்லாம் மாத்திரம் ஒரு 5000 6000 சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்டு மூலிமா இந்த வண்டி நம்மகிட்ட வந்திருக்கு. ஆனால் நான் சொன்னது அதே தான். கண்டிப்பாக சார் ஹெட்டில் எதனா பிரச்சனை இருந்தால் கேம் ஷாஃப்ட், ரேக்கராம் இதெல்லாம் மாத்திரம் கண்டிப்பாக 4000 5000 ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இது உண்மையாக அதில் பிரச்சனையா இல்லை வேறு எதனா பிரச்சனையாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நான் நிறைய வண்டி உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். ஒரு வண்டியில் வந்து இந்தமாரி டக்குன்னு சவுண்டு வந்தால், இப்போ வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஹைலிங்கில் விட இருக்குங்களா சவுண்டு? வண்டி ஆஃப் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டு டக்கு அடிக்கிறதுங்களா? ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இதுக்கு நம்ம முதல்ல செக் பண்ணுறது நம்ம டென்ஷனர் தான். ஓகேங்களா? ஏன்னா ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு அமௌண்ட் சொல்லிடுறோம், ஒரு 4000 5000 ஆகும்ட்டு. இது சின்ன வேலையாக இருந்தால் ஓகே, அவரு தான் லாபம், நம்மளுக்கும் வேலை கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தவொன்னே டக்குன்னு ஹெட்டு கேம் செயின், ரேக்கரம் இதெல்லாம் செக் பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது டென்ஷனர் தான் போகணும். இப்போ டென்ஷனர் வண்டியை வச்சுருக்கவங்க இதுமாதிரி டென்ஷனில் கண்டிப்பாக கட்டி இதில் சின்ன ஒரு இது கனெக்டர் ஒன்று வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாவே, இந்த டென்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணால் என்ன ஆகும், உள்ளே இருக்க பேடு வந்து செயினை அழுத்திட்டு இந்த சவுண்டை வந்து கம்மி பண்ணுறோம். அதுமாரி கம்மியாச்சுன்னா ஓகே, டென்ஷன் தான் பிரச்சனை. டென்ஷன் வண்டி மாற்றினாவே ஒரு 350 400 முடிஞ்சிடும். நம்ம ட்ரை பண்ணுறோம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா எந்த செலவும் கிடையாது. ஆனால் இது கண்டிப்பாக கொஞ்சம் பிச்சு தான் ஆகணும், ஏன்னா இது கொஞ்சம் ஆயிலாம் லீக் ஆகுது. அதை வண்டி ஓரிங் மாத்திரம் போகிறோம். இந்த நாய்ஸ் அரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே, செலவு கம்மி தான், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. டென்ஷன் வண்டி மாதிரி போயிடலாம். இப்போ நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ண தான் காமிக்கிறோம் உங்களுக்கு. ஓகே, சவுண்டு பார்த்துருங்க. இதில் வந்து 10 நம்பர் போல்ட் ஒன்று வச்சுருப்பாங்க, இல்லை ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த போல்டை நம்ம லூஸ் பண்ணோம். இது ஒரு திருப்பி லூஸ் ஆகிடும். ஓகேங்களா? எந்த பிரச்சனை வராது. ஸ்க்ரூ டைப் பண்ணாலும் அப்படி தான் இருக்கும். இது கட்டும் போது ஆயிலெலாம் எதுவுமே லீக்லாம் வராது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த வழியாக கனெக்டர் தான் போடணும், வேறு எதுவும் பண்ணாதீங்க. இது கனெக்டரை போட்டு வாட்டமாக பண்ணணும். இது வந்து லைட்டாக தான் அட்ஜஸ்ட் பண்ணோம். ஓகேங்களா? ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணாட்டுக்குள்ளே செயின் கூட கலண்டுரும். அதனால் லைட்டாக தான் பண்ணணும். கரெக்டாக உள்ள தள்ளிட்டு லைட்டாக இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறோம். அந்த சவுண்டு இது இடிக்குதுன்னு அர்த்தம். இது ரொம்ப பண்ணக்கூடாது. இது அந்த சைடு கொஞ்சம் ஒரு இடத்துல சவுண்டு அரெஸ்ட் ஆகும், அந்த இடத்துல கரெக்டாக ஸ்டாப் பண்ணணும் இதை. ஓகே, இப்போ சவுண்டு கம்மியாகிடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு இந்த ஹோல்ஸில் விரல வச்சு பார்த்துட்டு இப்போ என்ன சவுண்ட் வருதா பார்த்தீங்களா? பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த வண்டியில் ஹெட்டு, நாய்ஸு, கேம் ஷாஃப்ட், ரேக்கராம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. டென்ஷன் தான் பிரச்சனையாக இருக்குது. ஓகேங்களா? டென்ஷன் தான் மாற்றணும் கண்டிப்பாக. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அந்த சவுண்டு எதுவும் இல்லை பாருங்கள். இந்த சிறு சவுண்டு வந்து அந்த ஏர் லீக் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த போல்டை போட்டாவே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை போடுறேன். போட்டுருவோம். பெட்ரோல் ஆனில் இருக்கா பார்த்துக்கோ. ஓகே, டைட் பண்ணிட்டோம். ஃபுல் டைட் பண்ணல, ஓரளவு டைட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா?
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சவுண்ட் வந்து சுத்தமாக அரெஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் லைட்டாக மானிட்டாக இருக்குது. அது டென்ஷன் மாத்தினாவே அந்த சவுண்ட் கூட வராது. ஓகே, அதனால் நம்ம இதில் பார்த்த வரைக்கும் இந்த 350 ரூபா ஒரு 400 ரூபாக்குள்ளே கண்டிப்பாக ஆகும். ப்ளஸ் இந்த கேஸ் கட்டு டாப் ஓரிங் இதை மாத்தினாவே இந்த வெளில ஃபால்ட் எதுவுமே வராது, பிரச்சனை எதுவுமே கிடையாது. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லும்போது நம்ம முதல்ல சொல்லிடலாம் 4000 ரூபா 5000 ரூபா சொல்லிடணும். ஏன்னா நம்ம இது பண்ணும்போது நம்ம இதை நினச்சினே 300 ரூபா 400 ரூபா சொல்லிட்டோன்னா இது பண்ணியும் ப்ரோஜனம்லாம் கண்டிப்பாக நம்ம வெட்டுலாம் கண்டிப்பாக கைட்டு பண்ணி ஆகணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 4000 ரூபா சொல்லிடலாம். சொல்லிவிட்டு இதை ஒண்டி தான் பிரச்சனைனா இதை ஒண்டி மாற்றிட்டு இவ்வளோ தான் சார் இது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன மிஞ்சி போனால் ஒரு 800 ரூபா 1000 ரூபா ஆகும் டோட்டலாக உங்களுக்கு. அந்த இதுலேயே வேலையை முடிச்சிடலாம். எட்டெல்லாம் கைட்டவே தேவையில்லை. ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஒரு பதிவாக தான் இருக்குன்ட்டு உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். இப்போ உங்கள் வண்டியில் உங்கள் ஃப்ரெண்டு வண்டியில் இதுமாரி டிக்கின்னு சவுண்ட் வந்தால் ஒன்று டேப்லெட் யூஸ் பண்ணோம். டேப்லெட் யூஸ் பண்ண டென்ஷன் வண்டியாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதை கட்டிட்டு ரொம்ப டைட் பண்ணாதீங்க. உள்ளே ஓரளவுக்கு கொஞ்சம் த்ரெட்டு பண்ணினே இருந்தீங்கன்னா சவுண்ட் அரெஸ்ட் ஆகிடும். நீங்கள் அங்கேயே அப்படியே ஸ்டாப் பண்ணுறாவே போகிறோம். வேறு எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. ஓகேங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைகள் குறைகள் வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுறேன். இது ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். இப்போ எத்தனை ஏர் சவுண்ட் தான் கேட்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதை நம்ம போடுறோம் அவ்வளோதான். போல்டை போட்டு டைட் பண்ணிடுங்க. இது ஒரு ரெண்டு ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரூவும் ஈஸியாக நம்ம கட்டலாம். ஓகேங்களா? அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. போட்டோன்னு சவுண்ட் சுத்தமாக இல்லை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு இன்ஜின் நாய்ஸை நம்ம இதுமாரி தான் அரெஸ்ட் பண்ணோம். அது எப்படின்னா டைமிங் செயின் இதுமாதிரி டென்ஷனாக இருக்கிற வண்டிக்கு இந்தமாரி சவுண்டு வந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறது இந்த விஷயம் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இடையே பிரித்து எல்லாத்தையும் பண்ணணும். ஓகேங்களா? ஆனால் எடுத்தவொன்னே டக்குன்னு எல்லாத்தையுமே கட்டுறாதீங்க. அது தேவையில்லாத செலவு தான். நீங்கள் எல்லாத்தையும் புதுசாக மாட்டிட்டு ஓகேங்களா? புதுசாக மாட்டி டென்ஷனர் புதுசாக போட்டிருப்பீங்க. அப்போ கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். ஆனால் பிரச்சனை அது கிடையாது. டென்ஷனர் ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எது கம்மி ரேட்லேயோ அது வந்து ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்களுக்கும் கரெக்டாக தெரியும். ஓகேங்களா? வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டு வண்டியில் இருந்தால் இதுமாதிரி கண்டிப்பாக ஒரு ஐடியா கொடுங்க. இல்லை இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு வண்டியிலே இந்தமாதிரி பிரச்சனை வரும்போது நீங்களே ஒரு சூப்பராக ஐடியா கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த பிரச்சனைக்கு இதை பண்ணாலும் சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியா கொடுக்கலாம். நம்ம ஐடியா கொடுத்தா ஒரு கெத்து தானே. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைகள் குறைந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இப்போ ஒருத்தர் கேட்ட கமெண்ட்டுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அவர் வந்து பாருங்கள். அவர் வண்டியில் செக் பண்ண சொல்லுங்கள். இந்தமாதிரி பிரச்சனை இருந்தால் செக் பண்ணிட்டு கண்டிப்பாக இந்தமாதிரி பிரச்சனை இருந்தால் நம்ம ஈஸியாகவே பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு ரொம்பலாம் செலவு பண்ண தேவை. ஓகேங்களா? இது ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். பை.